ஹாய், உங்கள் ரைட் வித் மேவனி. எங்கள் வீட்டில் காய்ச்சல், இருமல், சளி வந்தால் நாங்கள் எப்படி ஹாஸ்பிட்டல் போகாமல் சரி பண்ணுறோம் அப்படின்ற ஹோம் ரெமடியை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பசும்பால் எடுத்திருக்கேன், நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். பசும்பால் அடுப்பில் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன், காயட்டும். இதில் நான் தண்ணி எதுவும் ஆட் பண்ணலை. பசும்பாலில் நம்ம இந்த டீ ப்ரிப்பேர் பண்ணால் தான் ஃபுல் பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். ஸோ கிடைக்காதவங்க பாக்கெட் பால் எடுத்துக்கோங்க, அதனால ஒன்றும் இல்லை. ஸோ இந்த பால் காயட்டும். ஒரு இடிக்கிற உரல் எடுத்துக்கலாம். இந்த உரலில் தனியா நான் 4 பேருக்கு ப்ரிப்பேர் பண்ணுறேன். ஸோ இந்த ஸ்பூனில் 4 ஸ்பூன் எடுத்துக்கலாம். இதை கொஞ்சம் கொரப்பாக இடிச்சுக்கலாம். தனியாக சித்த மருத்துவத்தில் தனித்துவம் வாய்ந்த மருத்துவ குணம் கொண்டது. இது தொண்டையில் உள்ள சளியை பார்த்திங்க அப்படின்னா அப்படியே அறுத்து எடுத்து வெளியில் கொண்டு வர அளவுக்கு தொண்டை கரகரப்பை போக்கக்கூடியது. ஆஸ்துமா நோயவே குணப்படுத்தும் தன்மை இந்த தனியாவுக்கு உண்டு. பாருங்கள், இந்த அளவுக்கு இடித்து எடுத்துக்கிட்டோம். இது காய்ச்சல், தலைவலி, ஒற்றை தலைவலி, இருமல் எல்லாத்தையுமே விரட்டும் சக்தி இந்த மல்லிக்கு உண்டு. உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியும் கொடுக்கும் வல்லமை கொண்டது. இப்போ அடுத்த இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். மிளகு அதே மாதிரி 4 ஸ்பூன் அளவு எடுத்துக்கிறலாம். இந்த மிளகு பார்த்திங்கன்னா சித்தர்களினுடைய அற்புதம் வாய்ந்தது மிளகு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மிளகு பார்த்திங்க அப்படின்னா தொண்டையில் உள்ள அந்த சளியை கரைச்சி வெளியேற்றும் தன்மை கொண்டது. அதே மாதிரி இதை என்ன பண்ணும் அப்படின்னா வறட்டு இருமலை போக்கி தொண்டை கரகரப்பை போக்கக்கூடியது. மேலும் இது உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். உடலில் உள்ள நச்சு கிருமிகளை வெளியேற்றும் தன்மை கொண்டது. சளியை கரைத்து வெளியேற்றும் தன்மை கொண்டது இந்த மிளகு. நல்லா இடிச்சாச்சு. அடுத்ததாக நம்ம இதில் சேர்த்துக்கக்கூடிய பொருள் இஞ்சி. 2 இஞ்சி அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன், அதையும் இடிச்சுக்கலாம். இஞ்சி தொண்டை கரகரப்பை போக்கக்கூடியது, சளியை விரட்டும் தன்மை கொண்டது. அதே மாதிரி பசியை தூண்டும், செரிமானத்தை அதிகரிக்கும் தன்மை கொண்டது. அது கூடயே ஒரு 20 துளசி இலை வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். இதையும் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் கொரப்பாக இடிச்சுக்கலாம். துளசி சளியை போக்கக்கூடியது, உடலில் நச்சுக்களை வெளியேற்றும், உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். அதே மாதிரி உடலில் தேவையற்ற கழிவுகளை வெளியேற்றி காய்ச்சலை விரட்டும் தன்மை கொண்டது. நல்லா இந்த மாதிரி இடித்து எடுத்தாச்சு. இப்போது தயாராகிடுச்சு. பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கலாம். நான் இந்த கப்பில் 2 கப் தண்ணி எடுத்திருக்கேன். தண்ணியை அடுப்பில் வச்சுட்டேன், சூடாகட்டும். பாருங்கள், இங்கே பால் மீடியம் ஃப்ளேமில் பாயில் ஆகிக்கிட்டு இருக்கு. தண்ணி பாயிலாக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அதை இடித்து வச்சு அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு, வாசமும் ஃப்ளேவரும் வரவும் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இது மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கோம். அது நல்லா 1 கிளாஸ் அளவு வர்ற வரைக்கும் நல்லா கொதி வரட்டும். டீத்தூள் 2 ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கிறேன். இது ஏலக்காய் ஃப்ளேவர் உள்ள டீத்தூள். ஸோ உங்கள்கிட்ட அந்த மாதிரி இல்லை, நார்மலாக இருக்குன்னா ஏலக்காய் ஒன்று நம்ம தட்டும் போதே அது கூட ஃப்ளேவருக்காக ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கொதி வரட்டும். நம்ம வீட்டில் இருமல் சளி எல்லாருக்குமே இப்போ வந்துருச்சு. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா எங்கள் 3 பேருக்குமே இருமல் சளி அவரை தவிர. ஸோ அதனால் நம்ம உடனே உடம்புல இருமல் வந்துருச்சு, காய்ச்சல் வந்துருச்சுன்னா உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போகிறத காட்டிலும் நம்ம அது மாதிரி இந்த மாதிரி சில ஹோம் ரெமடி ட்ரை பண்ணணும். இப்படி ட்ரை பண்ணிவிட்டு முடியாத பட்சத்துக்கு தான் அடுத்து நம்ம போகணுங்கிறதுக்கு நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகக்கூடாது. நம்ம இந்த மாதிரி பண்ணும்பொழுது தான் நேச்சுரலாகவே நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க இந்த மாதிரி நம்ம ஹோம் ரெமடி பண்ணுறது ஹெல்ப் பண்ணும். ஏன்னா இந்த
ப்ளஸ் சேர்த்துருக்க ஐட்டம்ஸ் ஃபுல்லாகவே நம்ம நார்மலாக வந்து சமையலில் யூஸ் பண்ணக்கூடியது தான். இந்த துளசியை நம்ம வந்து வெறுமனே வந்து டெய்லி 4 சாப்பிட்டாலே குழந்தைங்களுக்கு உள்ள சளி தொல்லை போயிடும், அதே மாதிரி காய்ச்சலும் போயிடும். அந்த அளவுக்கு வந்துட்டு மகத்துவம் வாய்ந்தது அந்த துளசி. ஸோ அதனால் வந்து நம்ம உடனே உடம்புக்கு குழந்தைங்களுக்கு முடியலை அப்படின்ன உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போகிறத அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நான் வந்து இந்த மாதிரி தான் பண்ணுவேன். இப்போ எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கிறிஸ்மஸ்க்கு ஊருக்கு இங்கிட்டு போயிட்டு வந்ததுனால இந்த கிளைமேட்டுக்கும் செட் ஆகலை. எல்லாருக்குமே ஒரே இருமல் சளி. ஸோ காய்ச்சல் இல்லை, பட் காய்ச்சல் வர்றப்ப நம்ம இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டோம் அப்படின்னா இது எல்லாத்தையுமே நம்மளை வந்துட்டு இதை போக்கக்கூடிய தன்மை இந்த நம்ம ப்ரிப்பேர் பண்ணுற டீக்கு உண்டு. எதுவும் இல்லாமல் இப்போ திரும்ப கொரோனா வேறு பரவல் அதிகமாக இருக்குது. அந்த டைம்லையும் நம்ம இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் இப்படி தான் வந்துட்டு எங்கள் வீட்டில் இருமல் சளிக்கு நான் ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்பேன். பண்ணல எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கொரோனா வந்த டைமில் கூட நாங்கள் வந்துட்டு இந்த மாதிரி தான் டீ போட்டு டீக்கு பதிலாக இந்த மாதிரி டீ ப்ரிப்பேர் பண்ணி நாங்கள் குடிப்போம். ஸோ இப்போ இது வந்து கொதி வரட்டும், கொதிஞ்சிக்கிட்டு இருக்குது, பாதியாக சுண்டை வத்தட்டும். இந்த டீக்கு தேவையான வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். நான் வெல்லம் ஆட் பண்ணுறேன். நீங்கள் நாட்டு சக்கரை பனங்கற்கண்டு இருந்தாலும் ஆட் பண்ணிக்கோங்க, பட் ஒயிட் சுகர் வேண்டாம். நம்ம வந்து இந்த மாதிரி வெல்லம் நாட்டு சக்கரையில் பண்ணும்போது தான் ஃபுல் பெனிஃபிட்ஸ் நமக்கு அப்படியே கிடைக்கும். நல்லா 1 கிளாஸ் அளவுக்கு கொதிச்சு நல்லா வத்தி வந்துருச்சு. இது நல்லா பாதியாக சுண்டி வந்துருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். பாலும் நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு சூட்டோட. ஸோ இதையும் நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா சூடோட தான் ரெண்டுமே இருக்கணும். சூடாக ஊற்றி ஆற்றணும். பாருங்கள் நல்லா வந்து பால் வந்து இப்போ வரைக்குமே கொதிச்சுக்கிட்டு தான் இருக்குது. ஸோ இப்போ ஸ்டவ்வை ரெண்டுக்குமே ஆஃப் பண்ணிடலாம். இதை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். நான் ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. இப்போ அதில் பாலை சூடான பாலை தான் ஆட் பண்ணணும். பாருங்கள், ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஆற்றிக்கிடலாம். பாருங்கள் பால் அதுவும் நமக்கு ரெடி பண்ண அந்த டிக்காசன் ப்ளஸ் பால் ரெண்டுமே சூடாக நான் ஆற்றி வச்சுருக்கேன். எங்கள் வீட்டில் இருமல் சளி காய்ச்சலை இப்படி தான் நாங்கள் வந்துட்டு போக வைப்போம். அதே மாதிரி வந்த உடனே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு அப்படின்ற பழக்கம்லாம் எங்களுக்கு கிடையாது. ஸோ முடிஞ்சவரை நம்ம வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு நம்ம தாத்தா பாட்டி சொன்ன ஹோம் ரெமடியை யூஸ் பண்ணிட்டு தான் நாங்கள் முடியாத பட்சத்துக்கு தான் போவோம். முடிஞ்சவரை இதிலையே சரியாயிரும். எப்பேற்பட்ட வந்து சளி இருமலையும் வந்து போய்க்கிறோம். இப்போ நாங்கள் 4 பேர்த்துக்கு ப்ரிப்பேர் பண்ணேன். ஸோ 4 பேரும் நாங்கள் சூடாக எங்கள் வீட்டில் குடிக்க போகிறோம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இது வந்து கொரோனா காலங்களில் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இப்போ திரும்பவும் கொரோனா பரவ ஆரம்பிச்சிருச்சு. சளி இருமல் காய்ச்சல் அத்தனையும் விரட்டக்கூடியது. இப்போ கிளைமேட் வேறு மாறி மாறி வருது, திடீர் மழை இந்த மாதிரி. ஸோ வீட்டில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக இதை எடுத்துக்கிறலாம். ஸோ சூடாக நீங்கள் குடிங்க. இப்போ நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத வந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.